காற்றை கிழித்துக் கொண்டு செல்லும் இதன் பெயர்தான் பொறிவல்லூறு. ஆங்கிலத்தில் பெரெக்ரின் ஃபால்கன் என அழைக்கப்படும் இது உலகின் அதிவேக பறவை. இது வேட்டையாடும் போது 390 கிலோமீட்டர் வேகம் வரை பறக்க முடியும். இவை பாம்பு, வாத்து, புறா என பலவற்றை வேட்டையாடும். பெண் வல்லூறு ஆணை விட பெரிது. இவற்றில் 17 முதல் 19 துணை இனங்கள் உள்ளன. வேகம், வீரியம், அழகு இவை அனைத்தையும் பெற்ற அதிசய பறவை இது.